Hi friends, Indian Spicy Kitchen க்கு subscribe பண்ணுங்க. இன்னும் நிறைய tasty recipe videos உங்களுக்காக. இன்னைக்கு வீட்லயே ஹெல்தியான டேஸ்டியான மஷ்ரூம் பிரெட் பீட்சா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஹெல்திங்கிறதுனால நான் வந்து கோதுமை பிரெட் எடுத்துர்க்கேன். இதுல வந்து ரெண்டுத்துலயும் பீட்சா சாஸ் ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பீட்சா சாஸ் எப்படி செய்யறதுக்கான ரெசிபி நான் description boxல ஷேர் பண்ணிருக்கேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஸ்லைஸாக நறுக்குன வெங்காயத்தை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குதோ எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். பொடியாக நறுக்குன குடமிளகாய், இது எல்லாமே பிரெட் பீட்சாக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ஸ்லைஸாக நறுக்குன தக்காளி. இப்போ இது வந்து நான் தவால வைக்கிறதுனால இதில் வந்து காளான் வந்து ஏற்கனவே வந்து எண்ணெயில் வந்து 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். எவ்வளோ காளான் வேணுமோ உங்களுக்கு பிடிக்குதான் சேர்த்துக்கலாம், ஏன்னா இது அவ்வளோ ஹெல்தி டேஸ்டியும் கூட. காரத்துக்காக சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு சேர்த்து வேணாம் ஏன்னா சாஸ்லேயே உப்பு இருக்குது. இப்போ அதை அவனில் வைக்கிறதுனால நான் காளானை வந்து அதை அப்படியே வந்து சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக கடையில் செய்கிற பிரெட் பீட்சாஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து சீஸ் வச்சுக்கலாம். தவால வந்துட்டு குக்கிங் டைம் வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். சீஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மெல்ட் ஆகுதோ அதுதான் நமக்கு டைம். இப்போ தவால பாருங்கள் பட்டர் தடவியாச்சு. பட்டர் தடவிட்டு நம்ம பிரெட் பீட்சா ப்ளேஸ் பண்ணிட்டோம். இது வந்து எப்பயுமே வந்து சிம்மில் மெயின்டைன் பண்ணிக்கிறது பரவாயில்ல. இப்போ அவனில் வைக்கிறதுல ஏற்கனவே 1 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து பிரெட் பீட்சா வச்சுட்டு 350 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணலாம். இப்போ பாருங்கள் தவால இருக்கிறது ரெடி ஆயிடுச்சு. நல்லா சீஸ் நல்லா அழகாக மெல்ட் ஆகிருக்கு. இப்போ அவனில் வந்துட்டு குக் ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள் சீஸ் வந்து சூப்பராக மெல்ட் ஆகிருக்கு, மஷ்ரூம் எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷான பீட்சா ஸ்மெல் வரும் இது செய்கிறப்பயே. நம்மளோட 2 பீட்சாவும் தயாராகிடுச்சு. இது ஆக்சுவலாக தவால செஞ்ச பிரெட் பீட்சா. பாருங்கள் சூப்பராக சீஸ் எல்லாமே குக் ஆகிருக்கு. இது வந்து அவனில் செஞ்ச பிரெட் பீட்சா. இதில் ரெண்டுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எது என்னோட பெஸ்ட் அப்படின்னு பார்த்தா தவால செஞ்சது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.